இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோண்டா ஷைன். ஹோண்டா ஷைனில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தோம்னா அந்த மீட்ரு லைட்டு ஃபுல்லாக எரியலன்னு சொல்லியிருக்காரு. சாவி ஆனில் தான் இருக்குது. இந்த சைடில் போட்டோன்னா இண்டிகேட்ரு லைட் எரியுது. அதே மாதிரி அந்தாண்ட சைடில் போட்டோன்னா இண்டிகேட்டர் லைட் எரியவே இல்லை. பத்தாத்துக்கு மீட்ரு பல்ப் எரியல. இந்தாண்ட வந்து பெட்ரோல் ஃபியூல் கேஜின்னு சொல்லுவாங்க, அதனுடைய பல்ப் எரியல. நியூட்ரல் லைட் எரியல. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க எப்படி பார்க்கணுன்னு பற்றி சொல்கிறேன். வண்டி ஒரு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. டூமை முதல்ல அவுத்துக்கோங்க. டூம் எப்படின்னா இந்த சைடில் ஒரு ஸ்க்ரூ, இதில் ஒரு ஸ்க்ரூ, கீழே ஒரு ஸ்க்ரூ, மொத்தம் 5 ஸ்க்ரூ வரும். இந்தாண்டு 2, அந்தாண்டு 2, மேலே 1, மொத்தம் 3 ஸ்க்ரூ, 5 ஸ்க்ரூ. 5 ஸ்க்ரூ அவுத்துட்டு டூமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மீட்ரு பல்ப்பு. இது வந்து இது 2 பல்ப்புமே பீஸ் போயிருக்கு. 2 பல்ப்பு அவுத்துட்டேன் நான். 2 பல்ப்பு மட்டும் பீஸ் போயிருக்கு. நியூட்ரல் லைட் சொல்லியிருந்தேன், அதில் போட்டிருக்கு நியூட்ரல் லைட் லாஸ்ட்டில். இது நியூட்ரல் லைட்டு. நியூட்ரல் லைட் பல்புன்னு தான் போயிருக்கு. இந்த 3 பல்பையும் சேஞ்ச் பண்ணணும். அது சேஞ்ச் பண்ணிவிட்டு எப்படி ஃபிட் பண்ணுறதுல பார்க்கலாம். மற்றபடி இதில் வேறு எந்த ஃபால்ட்டும் இல்லை. டூமை எப்படி அவுக்கணும்னா அந்த வீடியோவை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேலே ஒரு ஸ்க்ரூ, இந்தாண்ட சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்கும், கீழே ஒரு ஸ்க்ரூ, மொத்தம் 3. அதே வந்து சேம் அதே அந்தாண்ட சைடில்.